வணக்கம் நண்பர்களே, நம்ம PanPoK 1980ஆம் ஆண்டு 62 வயசு அவரை எட்வர்ட் ராபின்சன் அப்படி சொல்லக்கூடிய ஒரு நபர். அவருக்கு சின்ன வயசுல கண்ணு தெரியாதான் ஒரு ட்ரக் ஆக்சிடென்ட் ஏற்பட்டதுனால காது கேட்காம போயிடுச்சு அப்படி சொல்லிட்டு சொல்லப்படுது. அவர் வளர்த்திருந்த ஒரு கோழி என்ன பண்ணிருக்கு, நைட் டைம்ல வீட்டை விட்டு பறந்து வெளியே போயிட்டு இருக்கு. அந்த கோழியை தேடுறதுக்கு பா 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 அப்படி சொல்லிட்டு கண்ணை தடவிக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போயிருக்காரு. மழை ஸ்டார்ட் ஆகுற ஒரு நேரம் அப்படி கூட சொல்லலாம். அதனால ஒரு மரத்தடியில போய் நின்று இருக்காரு. அந்த மரத்துல இடி ஒண்ணு தாக்கியிருக்கா. மரத்து மேல இடிச்சா அந்த இடியில அதிர்ச்சி அடைஞ்ச அந்த நபருக்கு கண்ணு நல்லாவே தெரிய ஆரம்பிச்சிருக்கு, காதும் நல்லாவே கேட்க ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப வித்தியாசமான ஒரு நிகழ்வு நடந்திருக்குன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வால்டர் சம்மர்ஃபோர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் முதலாம் உலக போற ராணுவத்துல வேலை செஞ்சுட்டே இருக்கும்போது அவர் மேல ஒரு இடி ஒண்ணு இடிச்சிருக்கு. அந்த இடியில அவரோட கால்கள் சழல இருந்து போயிடுச்சு அப்படி சொல்லப்படுது. அதுக்கப்புறம் ராணுவத்திலிருந்து வெளியே வந்த அந்த நபர் நிம்மதியா ஒரு நாள் தூண்டில் போட்டு மீன் பிடிச்சிட்டு இருந்தாராம். அந்த டைம்ல சொல்லி வச்ச மாதிரி அவர் மேலே இடி தாக்கிருக்கு. அந்த தாக்கப்பட்ட இடியில அதிர்ச்சி அடைஞ்ச அந்த நபருக்கு கால் பேரலைசிஸ் ஆனதுல அது முழுக்க முழுக்க சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு 6 வருஷம் கழிச்சு சொல்லி வச்ச மாதிரி அதே மனுஷன் மேல திருப்பி ஒரு இடி ஒண்ணு இடிச்சிருக்கு. அந்த இடியில தலையிலிருந்து கால் பாதம் வரைக்கும் ஒரு பார்ட் கூட வேலை செய்யாம போயிடுச்சான். டோட்டலி ஃபுல் பாடியே பேரலைசிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சில மாதங்கள் மட்டுமே உயிர் வாழ்ந்திருந்த வால்டர் என்ற அந்த நபர் ஒரு வழி இறந்து போயிட்டாரு, செத்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் எடுத்துட்டு போய் பல்ல நோண்டி புதைச்சு ஒரு கல்லறை ஒண்ணு உருவாக்கிட்டாங்க. சொல்லி வச்ச மாதிரி அந்த கல்லறையில ஒரு இடி ஒண்ணு இடிச்சிருக்கு. அந்த இடினால தாக்கப்பட்ட கல்லறையோட பிக்சர் இதுதான். தண்ணியில கண்டோம், நெருப்புல கண்டோம் அப்படி சொல்லிட்டு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த வால்டர் நபருக்கு இடியில கண்டம் போல. இந்த தகவல்கள் தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. உங்களுக்கு நீங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.